சார், இப்ப நயினார் நாகேந்திரன் புதிய தலைவரா பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் வெளிப்படையா பகிரங்கமா சீமானை எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. இதுல உங்களுக்கு ஒன்றும் ஆச்சரியம் அதிர்ச்சி இருக்காது. ஆனால் 3ஆம் இடம் பிடித்த ஒரு கட்சியை இந்தியாக்குள்ள கூப்பிடுறது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? என்னத்துக்கு ஓட்டுகள் சேதற வைக்கணும்னு சொல்லிட்டு தான், வேற என்ன. அவருக்கு ஒரு நல்ல ஸ்டண்டெல்லாம் அடிப்பார். அண்ணாமலையை வந்து வெளியே அமைச்சதுனால வந்த இழப்பை சரிப்பட்டதுக்கு சீமான் தானுங்களை சரியா வரும். என்ன சார் சொல்லி? ஆமாம், அந்த மாதிரி காமெடி வேற யார் பண்ண முடியும்? அண்ணாமலை தான் அந்த மாதிரி காமெடிலாம் வார் ரூமு வாடா உண்டிக்கு ஊட்டி வாடா அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் பண்ணுவார். இப்போ அவரை வந்து தூக்கி விட்டீங்க, அப்போ அந்த இடத்த யார் ரீப்ளேஸ் பண்ணுறது? சீமான் தான் பண்ண முடியும். இவர் தான் வருவார். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஆமக்கறி செஞ்சவனா யார் தெரியுமா விட்டு ஆட்டுவார், கதையெல்லாம் விடுவார். அந்த ஸ்டண்ட்டு யாரும் அடிக்க முடியும்? அவரால் தான் அடிக்க முடியும். அதனால தான் அண்ணாமலை இழப்பை வந்து சரிப்படுத்து. இப்போ எனக்கெல்லாம் மறுபடியும் வேலை வந்துருச்சு. எங்களுக்கு நல்லா தீனி போடுவார் சீமான்.